எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஏக்கர் 80 சென்ட்டு எம்டி லேண்டை பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து உடுமலையில் இருக்குது. உடுமலையிலேருந்து பெதப்பம்பட்டி போகிற ரோட்டில் இருக்குது. இந்த இடம் ரோட்டு மேலேயே இருக்குது, ரோடு பேஸ்லேயே இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா உடுமலையிலேருந்து ரொம்ப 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 பக்கம். ஆக்சுவலாக உடுமலை அவுட்ரு தான். உடுமலையிலேருந்து 2 கிலோமீட்டர் தான் வருது. இது உடுமலையிலேருந்து பெதப்பம்பட்டி போகிற ரோடு. நீங்கள் உடுமலையிலேருந்து பெதப்பம்பட்டி போனீங்கன்னா ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு இருக்குது. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு, ரைட் சைடு அண்ட் பேக் சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புனால கவர் ஆகிருக்கு. ஒரு சைடு ஃப்ரண்ட் சைடு வந்து ரோடு, ஓகேங்களா. லெஃப்ட்டு ரைட்டு பேக் சைடுமே தென்னந்தோப்பு, ஒரு சைடு வந்து நமக்கு ரோடு வருது. இந்த இடத்துல போரோ கிணறோ எதுவும் கிடையாது. நம்ம வாங்கணும் அப்படின்னா போர் போட்டுக்கலாம். இந்த இடத்துல தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா தண்ணி வசதி ரொம்ப அதிகமாக இருக்கிற ஏரியா. ஸோ அதனால் தண்ணி பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் பார்த்திங்கன்னா, இது பைபாஸ் ரோடு இருக்குது இல்லைங்களா. உடுமலைக்கு வடக்கு சைடு பார்த்திங்கன்னா இப்போ பைபாஸ் ரோடு இப்போ போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக வருது, பைபாஸ் ரோட்டு மேலேயே வருது. ஸோ இது வந்து ரொம்ப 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 அட்வான்டேஜ். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இது மெயின் ரோடு பேஸில் இருக்குது. அது இல்லாமல் பைபாஸ் பக்கத்துலேயே வருது. இந்த இடத்துல மொத்தம் 1 ஏக்கர் 80 சென்ட்டில் உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா 50 சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்காங்க. இந்த தென்னை மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா 7 வருஷத்துலேருந்து 8 வருஷத்துக்குள்ளே இருக்கும். இந்த தென்னை மரத்துக்கு காப்பு கிடையாது. நீங்கள் வாங்குறவங்க அதை வாங்கி அப்படியே யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் சைட் போட்டு வைக்கிறதுனால விற்றுக்கலாம். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது நல்ல லே அவுட் பண்ணி சைட் போடுறதுக்கு இது சூப்பரான இடம். அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இது நல்ல இடம் தான். அது இப்போது இந்த இடத்தோட சேட்டலைட் மேப் நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து இந்த இடத்தோட சேட்டலைட் மேப்பு. நான் இப்போ ஏரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த இடமும் பார்த்திங்கன்னா வாசுப்படி நீட்டாக இருக்குது. இந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் வருது. எந்த ஒரு மூலையும் ரொம்ப இழுத்துட்டுலாம் இல்லை. கரெக்டாக வாஸ்துப்படி எந்த சைடு எப்படி இழுத்துட்டு இருந்தால் நல்லதோ அதுபடி கரெக்டாக நீட்டாக இருக்குது. இந்த இடத்துக்கு செல்லர் வந்து என்ன அமௌண்ட் சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப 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 நியாயமான விலை, கம்மியான விலை. மொத்தமாக 1 ஏக்கர் 80 சென்ட்டுக்கு 2.25 கோடியிலிருந்து 2.20 கோடி வரைக்கும் கேட்குறாங்க. ரொம்ப டீசெண்டான ரேட்டு தான். ரேட்டு வந்து நெகோஷியபிள் தான். நீங்கள் இந்த இடம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து பிடிச்சிருந்துச்சி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா என்னால் எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ நான் அந்த அளவுக்கு உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கித்தரேன். அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஏதாவது இடம் வச்சுருந்தீங்கன்னா சேல் பண்ணணும் அப்படின்னாலும், நீங்கள் ஏதாவது இடம் உங்களுக்கு வேணும் நான் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே வர நம்பருக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் ஏதாவது இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், விற்கணும் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.